வணக்கம். நாளைய தினம் நிறைய நண்பர்கள் தனிப்பட்ட ரீதியில் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அசானி அவங்களுக்கு இந்த வாரத்தில் என்ன விஷயங்கள் நடக்கும். ப்ரோமோ லாஸ்ட் வீக்கில் அஷானி படித்த எந்த ஒரு விஷயமுமே ப்ரோமோவில் வெளியிடப்படலை. அந்த 2 வீக்லேயும் அஷானி படித்த எந்த பாடலுக்குரிய எந்த ஒரு விஷயமே நமக்கு காட்டலை. ஜீ தமிழில் இப்போ ஒரு ப்ரோமோ வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அந்த ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தங்கை அஷானி அவங்களுடைய அந்த பாடல் படித்த அந்த வீடியோவே ப்ரோமோவில் இருந்தது. அந்த விஷயம் ஒரு சைட்டில் நமக்கு ரொம்ப பெரிய ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தி இருந்தது. அதாவது நம்ம எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், தங்கை அஷானி இந்த காம்படிஷனில் ஒரு கண்டஸ்டண்டாக கண்டினியூஸாக ஆகணுமன்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பு. ஸோ அந்த திறமைக்கான வாய்ப்பு கிடைக்கணுமென்று இருக்க டைமில் அஷானி அவங்களுடைய அந்த ப்ரோமோவில் இருந்த விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த பாடல் படிச்சுட்டு போகும்போது இடையில அவங்க அந்த பாடலில் படிக்க முடியாமல் போன ஒரு விஷயம் ரொம்ப பெரிய அதிர்ச்சியை நமக்கு எல்லாருக்குமே ஏற்படுத்தியிருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா கூட அந்த ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், நடுவராக இருக்கிற ஸ்ரீனிவாசர் கூட மறுபடியும் கண்டினியூஸாக படிங்கன்னு சொல்லி அந்த ஆக்ஷனில் காட்டுற விஷயங்கள் காணக்கூடிய இருந்தது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் பாடலாசிரியர் ஸ்னேகன் அவர்கள் அவர் சிறப்பு விருந்தினாக வந்திருந்தார். ஸோ அவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் அஷானிக்கு இன்னொரு தரம் அவங்க கடந்து போகிறதுக்குரிய அந்த விஷயத்தை கொடுங்கன்ற மாதிரியெல்லாம் பேசின மாதிரி அந்த ப்ரொமோ நமக்கு காணக்கூடிய இருந்தது. இந்த வாரம், அதாவது போன வாரத்துலேருந்து இந்த வாரம் வரைக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த டெடிகேஷன் ரவுண்ட் யாருக்காச்சும் விருப்பப்பட்டார்களுக்காக அந்த பாடல் படிக்கலாம். ஸோ அஷானி அவங்க படிச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா அவங்களோட அம்மாவுக்காக, தோட்டத்தில் வேலை செய்கிற அந்த தொழிலாளர்களுக்காக, அதாவது அவங்க கிராமத்தில் இருக்கிற மக்களுக்காக, மலைய மக்களுக்காகன்னு சொல்லி அந்த பாடல் ஒவ்வொரு பூக்களுமே என்று சொல்லப்படுதுன்னா அந்த பாடலை படிச்சிருந்தாங்க. ஆனால் அந்த பாடல் ரொம்ப சூப்பராக படித்து கொண்டு போகும்போது இடையில் ஸ்டக் ஆகிட்டாங்க. ஸோ அந்த பாடலில் உணர்ச்சி வசப்பட்டு, அதாவது அவங்களோட கஷ்டங்கள் எல்லாமே அந்த பாடல் அடங்கி இருக்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயத்தால் அப்படி அவங்க இடையில் நிறுத்திட்டாங்களா, இல்லை என்ன காரணம்ன்றது அது ஒரு சஸ்பென்ஸ் மாதிரியே அந்த ப்ரொமோவில் முடிச்சிருக்கிறாங்க. இந்த வீக்கில் அஷானி அவங்களுடைய அந்த பெர்ஃபார்மன்ஸை நம்ம பார்க்கலாம். ஸோ இது நமக்கு ரொம்ப பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்திங்க. நான் இதுக்கு முதல் போட்ட நிறைய வீடியோவில் சொன்ன விஷயத்தை பார்த்தீங்கன்னா, அஷானி அவங்க இந்த வார சுற்றில் ரொம்ப பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பராக பண்ணாங்கன்னா மட்டும் அந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான ஒரு வீதம் நமக்கு கிடைக்கும். ஸோ இதுலேயும் அவங்களுக்கான அந்த திறமை சரியான முறையில் வெளிக்காட்ட முடியாமல் போனால் ஸோ கண்டினியூ பண்ணுவாங்களான்றது கேள்விக்குறியாகும். ஆனால் இருந்தாலும் நிறைய மக்கள், நிறைய நடுவர்கள், சிறப்பு நடுவர்கள், ஸோ யார் இந்த ஸ்னேகன் அவர்கள் கூட பேசியிருந்தார். இப்படி ஏகப்பட்ட மக்களுடைய எண்ணங்கள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ தான் மலையகத்திலேருந்து தமிழ்நாட்டுக்கு போய்க்காங்க ஒரு மிகப்பெரிய ஸ்டேஜை பார்க்குறாங்க, கேமராவுக்கு முன்னால் படிக்கணும். ஸோ இப்படி ஏகப்பட்ட அந்த பிரச்சனைக்கு மத்தியில் ஸோ சூழல் மிகப்பெரிய முக்கியமான ஒரு விஷயம். திடீர்னு ஒருத்தரை கொண்டு அந்த பெரிய ஸ்டேஜில் நம்ம விட்டோம்னு சொன்னாலும் அவங்க பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்கன்றது ரொம்ப பெரிய சிக்கலான விஷயம். டெய்லி ஸ்டேஜெல்லாம் பார்த்து பழகினவங்க தான் அதை பண்ணுவாங்க. ஸோ அப்படி சடன்லி நம்ம அந்த ஒரு விஷயத்தை கொடுக்குறாலும் அஷானிக்கு அது தடுமாற்றத்தை கொண்டு வரலாம். இது என்னுடைய ஓன் கருத்தாக இருக்குது. ஸோ அவங்களும் நிறைய ஸ்டேஜில் பார்க்கணும், நிறைய இப்படியான விஷயங்களில் கலந்து கொண்டால் தான் அந்த ஒரு ஷை இல்லாமல். ஸோ அது ஒரு பிரச்சனையாக இருக்குமா, அந்த தடுமாற்றமாக இருக்குமா, அது ஷைன்றதை தாண்டி ஒரு பதட்டம் இருக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். ஸோ எந்த விஷயங்களும் எனக்கு தெரியல. ஆனால் நிச்சயமாக அஷானியுடைய திறமை இருக்குது. இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் கடவுளே இப்படியெல்லாம் பண்ணுறாருன்ற மாதிரி நம்ம நினைக்கக்கூடிய இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் இந்த விஷயங்கள் நடக்குன்றதை பார்ப்போம். அந்த ப்ரொமோவில் இருந்த விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தொடர்ந்து அஷானி கண்டினியூ ஆகிறதுக்கு இந்த ப்ரோக்ராமில் ஒரு கண்டெஸ்ட்டாக தொடர்ந்து போகிறதுக்கு எல்லாருமே ப்ரே பண்ணணும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு வீடியோ மீட்பெல்லாம் நல்ல